என்ன ഹലോ ഗൈസ്, വെൽക്കം ബാക്ക്. ഇറ്റ്സ് മീ അലവിൻ. മറ്റൊരു വീഡിയോയിലേക്കുള്ള ചങ്കും മച്ചാന്മാർക്ക് സ്വാഗതം. ഗൈസ്, ഞാൻ ഇപ്പൊ നിൽക്കുന്നത് എറണാകുളം ടൗൺ റെയിൽവേ സ്റ്റേഷനിലാണ്. ഇതെന്റെ ബ്രദറാണ്. ഓക്കെ ഗൈസ്, ഞാൻ ഇപ്പൊ പോകാൻ പോകുന്നത് എന്റെ ലൈഫിൽ ആദ്യമായിട്ട് ഞാൻ തമിഴ്നാട്ടിൽ പോകാൻ പോവുകയാണ്. എനിക്ക് പോകാനുള്ള ട്രെയിൻ ആണെങ്കിൽ ഉടൻ വരുന്നു. ഓക്കെ, അപ്പം ഇതാ വന്നോണ്ടിരിക്കുകയാണ് അവിടുന്ന്. ഓക്കെ ഗൈസ്, അപ്പൊ വേറെ ലെവലായിട്ടുള്ള വീഡിയോ ആയിരിക്കും. അപ്പൊ വീഡിയോ അവസാനം വരെ കാണുന്നത് ഒരു ചെറിയ വീഡിയോ ആയിരിക്കും, കുട്ടി വ്ലോഗ് ആയിരിക്കും. ഓക്കെ, അപ്പൊ നമ്മളെ ട്രെയിൻ വന്ന്. ഇതെന്റെ സ്വന്തം ബ്രദറാണ് ഗൈസ്. ഹായ് റെഡി. എറണാകുളത്താണെങ്കിൽ എന്റെ കൂടെ വന്നതാണ് ഇവൻ. നമുക്ക് പോവാം. ഇന്നലെ ഈ സീറ്റിലാണ് എവിടെയാണ് കിടന്നത്. ഓക്കെ, അങ്ങനെ ലൈഫിൽ ആദ്യമായിട്ട് തമിഴ്നാട്ടിൽ കാലുകുത്തി. എന്നുടെ വാഴക്കിലെ ഫസ്റ്റ് ടൈമിലെത്താ തമിഴ്നാട്ടിൽ വരോ. റെയിൽവേ സ്റ്റേഷന്റെ വെളിയിൽ വന്നിരിക്കുകയാണ് ഞാൻ. ഇവിടത്തെ ബസ്സൊക്കെ കാണാൻ നല്ല രസമുണ്ട്. മൈ ഗോഡ്, ഒരുപാട് കാര്യങ്ങൾ എനിക്ക് പുതിയതായിട്ട് വന്നത്. ആക്ച്വലി അത് ഒരു ട്രൂത്താണ് കാര്യം. ഫസ്റ്റ് ടൈമാണ് ലൈഫിൽ തമിഴ്നാട്ടിൽ വരുന്നത്. അതുകൊണ്ടായിരിക്കും ഞാൻ വരുന്ന വഴിയിൽ ഒരുപാട് റൈസ് പ്ലാന്റേഷൻ, നെൽപ്പാടങ്ങളൊക്കെ ഒരുപാട് കണ്ടായിരുന്നു. അതൊക്കെ അടിപൊളി തന്നെ കേട്ടാ. നമ്മളെ നാട്ടിൽ വലുതായിട്ട് ഇല്ലാത്തതും ഇവിടെ ഏറ്റവും കൂടുതൽ ഉള്ളതും അതാണെന്ന് എനിക്ക് തോന്നുന്നു. ഹായ് ബ്രോ, എവിടെ ഇരിക്കീങ്ക ബ്രോ? ഞാൻ നല്ലാ ഇരിക്കേ ബ്രോ. ശരി ബ്രോ, താങ്ക്സ് ബ്രോ. ഗായ്സ്, ലൈവിൽ ആദ്യമായിട്ടാണ് തമിഴ്നാട്ടിൽ ഒന്ന് ചായ കുടിക്കാൻ പോണത്. ഇതിനു മുമ്പ് ഞാൻ തമിഴ്നാട്ടിലെ ചായ കുടിച്ചിട്ടില്ല. ഫസ്റ്റ് ടൈം ടീ സാപ്പിട്ട ബ്രോ. ഓക്കെ ഗായ്സ്, ഇപ്പോഴാണ് വാസു ബ്രോ വീട്ടിൽ വന്നത്. ഇനി ഗേറ്റ് തുറക്കണം, അതിനുവേണ്ടി ബ്രോ കോൾ ചെയ്യണ്. ഇതാണ് വാസു ബ്രോ വീട്. ഏയ്, കാലയിൽ ഇതാ വന്നോം. വന്ന ഉടനെ ரொம்ப ടയർഡായിരുന്നു, തൂങ്ങിടിച്ച്. ആമാ അങ്ക എല്ലാരുമേ ടയർഡാ ഇരിക്ക. നൈറ്റ് വന്ന അവങ്ക എഡിറ്റിംഗ് പണിട്ടിരുന്നാങ്ക. ഇപ്പൊ നാനും അമർ ബ്രോവും വന്നിട്ട് ഇങ്ങ ഒരു കടയില സാപ്പാട് സാപ്പിട വന്നിരിക്കും. അത് തമിഴ്നാട്ടിൽ വന്നിട്ട് ഫസ്റ്റ് ടൈം താ ലഞ്ച് സാപ്പിട പോറും. ഫസ്റ്റ് ടൈം താ നാ തമിഴ്നാട് ലഞ്ചേ സാപ്പിട പോറും. ഇതുക്കു മുന്നാടി സാപ്പിട്ടത് കടയാതെ എപ്പി ഇരിക്കുന്നു പാക്കലാം ഗൈസ്. അപ്പൊ നിങ്ങളും വാങ്ങ. ഓക്കെ, ரொம்பவே ക്രൗഡാ ഇരിക്ക, അതിനാല സൗണ്ട് ക്ലിയറാ കേക്കാതെ. സോറി ഗൈസ്. அந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. போதும் ப்ரோ, இதான இவடத்த ரைஸ். அப்ப ஃபர்ஸ்ட் டைம் ആണ് ഞാൻ കഴിക്കാൻ പോണത് തമിഴ്നാട്ടിൽ ഫുഡ്. താങ്ക് യു. മോര്. ഓക്കേ, കൊണ്ടക്കടലൈ. കൊണ്ടക്കടലൈ எதுக்கு ப்ரோ? ரெண்டு சாம்பார் கொடுத்துருக்கீங்க. இல்ல, சாம்பார் வந்து நிறைய பேர் அதிகமா சாப்பிடுவாங்க. ஓ ஓகே ஓகே. பெரிய அப்பளம். அப்பளம். ஓகே ஓகே, ட்ரை பண்ணி பாக்கலாமா ப்ரோ? ட்ரை பண்ணி ப்ரோ, நல்லா இருக்கு. எது ப்ரோ ஃபர்ஸ்ட்ல ஸ்டார்ட் பண்றது? ஃபர்ஸ்ட் சாம்பார்ல இருந்து ஆரம்பிங்க. ஓகே, சாம்பார். நீக்கு வந்தவனுக்கும் இடையில ஒவ்வொரு சுவையிலும் மனசு லயிச்சுது. ரொம்ப சீட்டா இருக்கு. இது என்ன ப்ரோ, பாயசமா? இது ப்ரோ, இது வந்து அல்வா. அல்வா? அல்வாவா? ஆமா, கேசரி மாதிரி. என்ன ப்ரோ அது? ஃபிஷ், நெத்தோலி ஃபிஷ் இல்லையா? அது சொன்ன நான் என்ன நினைக்கிறேன், நான் இங்க இருந்து வயசாக சாப்பிடணும்னு நினைக்கிறேன். அது வரதுக்கு முன்னாடி ஆல்ரெடி சாப்பாடு சொன்ன போதே சொன்னா, அது இப்ப கூட வரல. வந்துருச்சா எங்க? ஓகே, ஆமா. இதுக்காக ஒரு 2 இயர்ஸா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், இப்பதான் வந்தது. தேங்க்ஸ் ப்ரோ. இந்த பிஷுக்கு இவ்வளவு பில்டப் என்ன நினைக்கிறீங்க ப்ரோ நீங்க? ஆமா, ஆமா, ஆமா. கைஸ், ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நாங்க ஆர்டர் பண்ணது வந்து வஞ்சிர மீன். என்ன மீன் ப்ரோ? நெத்தோலியும் சொல்றாங்க. ஆமா ப்ரோ, அப்படிதான் ப்ரோ இருக்கு. சார், தனியா இதெல்லாம் சாப்பிட முடியாது. ஆமா, ஆல்ரெடி நான் பினிஷ் பண்ணிட்டேன் சாப்பாடு. ஆமா, என்னன்னா இப்பதான் மீனை பிடிக்க போனோம்.
ஆமா அதுக்கப்புறமா கேட்ட மீன் கிடைக்கல, வேற ஏதோ மீன் கொடுத்தாலே அந்த நெத்தோலி கொடுத்தோம். ஓகே நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா சாப்பிட்டியா ப்ரோ? ஓகே ஓகே கைஸ், நம்ம திரும்ப போக போறோம். அல்ல மீன் கல்லரா கேரளால இருந்து தமிழ்நாடு வந்திருக்கு. ஆமா இப்பதான் வாசுபுரம் மீட் பண்றோம். தமிழ்நாடு ரொம்ப சூடா இருக்குது, பட் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். டிராவலர் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லவே கூடாது. டிராவல் பண்ணிட்டே இருக்கிற ராஜஸ்தான் பேருக்காப்புல மும்பை போயிருக்காரு, அங்கெல்லாம் இல்லாத வெளி திருச்சியில இருக்குன்னா என்ன ப்ரோ? ஆமா அட்ஜஸ்ட் பண்ணிக்க, அங்க கூட பொண்ணுங்க இருக்கும் தெரியாது, இங்க நீங்க இருக்கீங்க, பசங்களா இருக்கீங்க சுத்தி. அப்படி எல்லாம் கிடையாது. கொஞ்ச நாள் வந்துட்டு அல்லுமீன் வந்து இங்க தங்க போறாரு, இங்க தங்கி நிறைய கோஸ்ட் ஹண்ட் பண்ண போறோம். அல்லுமீனை நீங்க நிறைய கிரே வுல்ஃப்ல பாக்கலாம் கோஸ்ட் வீடியோல. ஆமா கைஸ், ரொம்ப எக்ஸைட்டடா இருக்குது. அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம வெளியே போறோம் வாசுப்ரோ கூட, அவங்களுக்கு ஒரு கேமரா வாங்க, கேமரா வாங்க போறேன் கைஸ், மிகப்பெரிய கேமரா. என்னோட சேனல்ல வந்து பாருங்க, அதை பத்தி நான் சொல்றேன். ரொம்ப எக்ஸ்பென்சிவான, ரொம்ப நாள் கனவு நிறைவேறும். காய்ஸ் வாசு ப்ரோ கூட வெளியே வந்த போது யானை பார்த்தோம். நம்மளோட நாட்டிலேக்காலும் வளர வித்தியஸ்தமாயிட்டான, தாண்ட மணியக்க ஒருபாடு உண்டு. சூப்பர் காய்ஸ், செட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன லைஃப்ல ஆதியட்டான என்ன ஆன ஆசீர்வாதம் செய்தது. காய்ஸ் இதுதான் ஜிகிருதாண்டான்னு சொல்றாங்க. ஆண்டி அடி வாங்க போறீங்க, அவங்கள்ட்ட சாரி சொல்லுவோம் ப்ரோ. அவரும் ஆர்டர் போட்டிருக்காரு, நாங்க வரும்போது தூரத்திலேயே பார்த்தேன், கீழே உளுந்து கிடக்கு, ரெண்டு பேர் நிக்கிறாங்க, ஒரு லேடி நிக்கிறாங்க, ஒரு பையன் இங்க நிக்கிறான், அவங்க அண்ணன் தான், கீழேயே படுத்திருக்கு. என்னடா இது வடிவேல் ஜோக்ல கீழே உளுந்து காசம் பறிக்கிறது, ரொம்ப நேரமா படுத்திருக்கு. நான் கிட்ட வந்தோன்னா நான் ஏத்திடுவோம்னு பயந்துட்டு எழுந்திருக்கு, கீழே உளுந்த பொண்ணு. அப்புறம் தான் வெங்கடேஷ் போய் தூக்கி காப்பாத்தி கரை சேர்த்துட்டு வந்த பாருங்க. ஏய் டியூஷன் லீவ் போட்டுருமா, என்னடா போன் இப்படி வச்சிருக்க, அவனே ரெடி பண்ணது, அவனே ரெடி பண்ண மொபைல் அந்த ஸ்டாண்டு யாராவீங்க, லடாக் போறாங்க. எப்படி சைக்கிள், எப்படி ரெண்டு சைக்கிள், அவ எப்படி ஓட்ட, இத கொண்டு போய் டியூஷன்ல ஓட்டிட்டு அனுப்பிட்டாங்க இங்க இருக்க சொல்லிட்டு. என்ன இந்த சைக்கிள் நான் ஓட்டிட்டு வரேன், பெரிய சைக்கிள் நான் ஓட்டிட்டு வரட்டும், பின்னாடி இந்த சைக்கிள்ல போயிருந்தீங்களா டியூஷன் வரைக்கும்? இங்க பாரு பாப்பா அழுவாத, உங்க அண்ணன் பாத்துக்கோம், போ சைக்கிள் வந்து எடுத்துக்கிட்டோம். ஆமா டேய் இவரா டேய் டேய் யாரா காத்து, பாப்பா விட்டுறோம், வீடு தெரியும் நம்ம உனக்கு. ஆமா அந்த குழந்தைக்கு நடக்க கூட முடியாது ப்ரோ. அம்மார் அந்த சைக்கிள் ஓட்டுவியா? ஓட்டிடுவா, பின்னாடியே ஓட்டிடுவா. அவங்க வீட்லயே யாரும் இல்ல, டியூஷன்ல இருக்கு. இல்ல இல்ல அம்மார் பின்னாடி சைக்கிள்ல வரட்டும், அவங்க வீட்லயே யாரும் அங்க விட்டுல டியூஷன்ல, அந்த பொண்ணு கார்ல டியூஷன்ல உட்கார வச்சு கூட, தனியா என் வீட்டுல உட்கார வச்சு உட்கார வை, கூப்பிடு கூப்பிடு, யாருமே இல்லையா, பாவா ஏறு பாப்பா என்னாச்சு உனக்கு, ஏன் அழுகுற, இதெல்லாம் இதெல்லாம் ஒரு விஷயமா, விடு ஒண்ணு ஆகாது, கையில அடிபட்டு இருக்கா, ஹாஸ்பிட்டல் போலாமா, இந்த பேர் உங்க அண்ணன் வரான் கூட தான், அண்ணன் கூட தான் வரான். அமர் போகிறது வரை காமெடியா இருக்குது ப்ரோ. பாப்பா சைக்கிள் ஓட்டிட்டு வராங்க, எங்க போயிட்டானா, எங்கிட்ட போன லெஃப்ட்ல, நீங்க ஏதாவது வேணுமா, நிப்பாட்டுறேன் வாங்கி நிக்கிறான்.
ஏமா எங்கயா இங்க தெடுக்க நடந்து போறங்க இங்க வாங்கி போ டபி வாஸ்வாஸ்வாடி கைஸ் பாப்பா போயிட்டா நல்லா நடந்து அழுகுதா காலை அப்படியே முடிச்சுக்கிச்சு நடிக்கிறா ஒரு மாசம் லீவ் போட்டுருவ கால கட்டலாம் ஆனா அது அந்த பொண்ணு வீட்லயும் யாரும் இல்லையா அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுவாங்க போல அதனால வீட்டுல இருக்க முடியாது அதனால நான் டியூஷனுக்கே போறேன்னு சொல்லி டியூஷனுக்கே போய் விட்டுட்டோம் ஹாஸ்பிட்டலுக்குலாம் போற அளவுக்கு ஒன்னும் இல்ல சும்மா போயிட்டு ஊசியை போட்டு அந்த கெமிக்கல் ஏத்தி நீங்களா அப்படி விழுந்தீங்கன்னா ரொம்ப பெருசாக்கி லீவு போடுங்க ஒரு வாரம் பத்து நாள் சும்மா போயிட்டு டியூஷன் என்னன்னா டிமோட்டிவேட் பண்றேன் 35 லட்சம் பேரு டிகிரி ஹோல்டர்ஸ் வேலை இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்குது கேரளாவில் வெங்கி ப்ரோவும் வந்துட்டு வெளியில என்ன ப்ரோ சாப்பிட போறோம் பாதாம் பால் குடிக்க போறோம் தமிழ்நாட்டுல ஸ்பெஷல் சொல்றாங்க அப்படியே நைட் இப்ப 1:00 ஆயிடுச்சு இல்லையா இப்பதான் எடிட்டிங் முடிச்சிட்டு கிளம்பிட்டு இருக்கோம் வெளியில நீங்களும் வாங்க காய்ஸ் ஓகே நைட் டைத்துல இந்த பாதாம் பால் கடை வந்து ரொம்ப ஃபேமஸ் இந்த திருச்சியில அல்லமீன் வந்து வயிறு ஒரு மாதிரி இருக்கு ஏதாவது ஜூஸ் குடிக்கணும் போல இருக்கு ப்ரோ அப்படின்னு சொன்னாரு சரி வாங்க போறேன் நான் ஒரு இடத்துக்கு கூட்டு போறேன் சொல்லி கூட்டு போறேன் அது ரோட் சைட் ஷாப் தான் ஆனா ஸ்பெஷல் திருச்சியில வந்து பாருங்க இந்த டைத்துலயும் எவ்வளவு கூட்டம் இருக்கணும் வந்து பாருங்க ஆமா காய்ஸ் வாங்க நீங்களும் ப்ரோ ஒரே கூட்டம் ப்ரோ இங்க ஆமா நைட் 1 மணிக்கு இப்படி அவ்வளவு டேஸ்டா இருப்பீங்களா ப்ரோ இங்க இருக்கு பாருங்க அது அலிஃப் டீ கடை இவங்க எல்லாம் ஒண்ணுதான் 2 லட்சம் குடிக்க ஒரு பாதாம் பால் கூலிங் ஒண்ணு குடிக்க ஓகே அங்க போட்டுறோம் காய்ஸ் இப்பதான் வந்தோம் நம்ம ஆர்டர் பண்ணிருக்கோம் எப்படி இருக்குங்க ப்ரோ எல்லாம் எப்படி அவங்களே கொண்டு வந்து குடுக்குறாங்க ரொம்ப கவனிப்பெல்லாம் வித்தியாசமா இருக்கு தமிழ்நாட்டுல வித்தியாசம் அப்படியே வந்து உள்ள வந்து கொண்டு குடுக்குறாங்க ஆனா செம்ம டேஸ்டா இருக்கும் கண்டிப்பா வந்துட்டாங்க தேங்க்ஸ் ப்ரோ ஜில்லுன்னு இருக்கு ப்ரோ கூலிங்கா இருக்கும் ஆமா கூலிங் பாதாம் பால் தேங்க்ஸ் ப்ரோ நான் பாதாம் பால் ஆர்டர் போட்டிருந்தேன் இவங்க லெஸ்ஸி காய்ஸ் லெஸ்ஸி ஆமா பயந்தா செஃப் அவரு ஆமா வேற லெவல் வேற சுகர் எல்லாம் போட்டு டிஃபரெண்டா இருக்கா டிஃபரெண்டா இருக்கு நல்லா திக்கான ஒரு லெஸ்ஸி இதுல பாருங்க பாதாம் பழ ஆமா பாதாம் பருப்பு எப்படி இருக்கு பாருங்க பருப்பு நல்லா இருக்குதா சரியா பிளஸ் கண்டென்ட்னோ அதெல்லாம் கிடையாது நாம நினைச்ச வேற பருப்பு வேற பருப்பு இல்ல இந்த பருப்பு ஓகே காய்ஸ் அப்ப இது குடிச்சிட்டு பாக்கலாம் குடிச்சிட்டு அடுத்து வேற இடத்துக்கு போவோம் எங்க போக போறோம் தெரியலையே சரி காய்ஸ் பாக்கலாம் இந்த லைட் போட்டுட்டேனா அவங்களே வந்து கிளாஸ் வாங்கிப்பாங்கன்னு அதாவது பார்க்கிங் லைட் போட்டோன்னா நம்ம கடை தள்ளி இருக்கு கொஞ்சம் தள்ளி பார்க்கிங் லைட் போட்டா அங்க இருந்து கொண்டு வந்தாருல வாங்கிட்டு போயிருந்தாட்டி இப்ப நீங்க இட போறீங்களா புடிச்சு முடிச்சாச்சு எல்லாம் ஆமா ஆமா போட்டுவோம் வந்துருவாரு ஓகே ஓகே சூப்பர் வெயிட் பண்ணி பாக்கல சீக்கிரமா வருவாங்களா ப்ரோ அவர் இதை பார்த்தோன்னா வந்துருவாரு ஓகே காய்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் வரும் ஆனா அதுதான் நடக்க போகுது டேஸ்ட் வேற லெவல்ல இருந்துச்சு ஆமா ப்ரோ நல்லா இருந்துச்சு ரெகுலரா வருவோம் ப்ரோ அன் டைம்ல நாங்க ஷூட் போயிட்டு வந்தாலோ இல்ல எடிட் பண்ணிட்டு இருந்தாலோ நைட் வந்துருவோம் சூப்பர் வந்து இங்க குடிப்போம் ஒரு டிஃபரெண்டா அப்படியே ஃப்ரீயா இருக்கும் வெளியே வந்தா நைட் டைம்ல வெளியே வரதே ஜாலி தானே ஆமா கண்டிப்பா நைட்ல யாருமே இருக்க மாட்டோம் ரோடெல்லாம் ஒரே எம்டியா இருக்கும் இங்க தமிழ்நாட்டுல நிறைய பேர் இந்த வண்டி தான் யூஸ் பண்றாங்களா ப்ரோ சூப்பரா இருக்குது அது பேரே சூப்பர் எக்ஸல் அப்படி ஆமா எனக்கு ஒரு நாளைக்கு வாங்கி அரேஞ்ச் பண்ணி பாக்கல ரொம்ப ஆசைப்படுறாரு அந்த வண்டி ஓட்டி பாத்தே ஆகணும்ட்டு நான் ஒரு ஓட்ட வச்சு அதையும் வீடியோல போறேன் வந்துட்டாங்க பாருங்க காய்ஸ் வந்தாங்க ஆமா உங்களை பார்த்துதான் பேசிட்டு இருந்தோம் ஓகே காய்ஸ் இப்பதான் வீட்டுல வந்தோம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அது மட்டும் இல்லாம அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க வீடியோ லைக் பண்ண மறந்துடாதீங்க நெக்ஸ்ட் வீடியோல பாக்குற வரைக்கும் சைனிங் ஃபார் ஹேப்பி டேக் கேர் காய்ஸ் பை